ஒரு நல்ல நாள் தெனாலிராமன் தன் கிராமத்திற்கு திரும்பியபோது ஏதோ விசித்திரமான ஒன்றை கவனித்தான். ஹம் ஏன் இங்கே எல்லோரும் கூடி இப்படி கிசுகிசுக்கிறார்கள்? எப்போதும் போல் ஆர்வத்துடன் தெனாலிராமன் அதை கண்டுபிடிக்க நடந்தார். தெனாலியின் விசுவாசமான வேலைக்காரன் ஒருவன் மிகவும் கவலையுடன் ஓடி வந்தான். வேலைக்காரனின் குரல் பீதியுடன், மாஸ்டர், ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஒருவடை இந்திய வணிகர் ஒரு ஆபத்தான சவாலை முன்வைத்துள்ளார். அவருடைய பொருளின் எடையை யூகிக்கக்கூடிய எவரும் தங்கத்தை வெல்வார். ஆனால் அவர்கள் தோல்வியுற்றால் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அவருடைய வேலைக்காரராக இருப்பார்கள் என்று கூறுகிறார். கேள்விக்குரிய பொருள், ஒரு பெரிய யானை. இந்த புதிரை யாராவது தீர்க்க முடியுமா? தெனாலிராமன் நேரத்தை வீணடிக்காமல் நேராக வணிகரை சந்திக்கச் சென்றார். சொல்லுங்கள் வணிகரே, நாம் சரியாக என்ன எடை போட வேண்டும்? வியாபாரியின் குரல் ஆணவத்துடன். ஹா, இது என் யானை. அதன் எடையை யூகித்து தங்கத்தை வெல்லுங்கள். தோல்வியுற்றால் வாழ்நாள் முழுவதும் நீயே என் வேலைக்காரன். கூட்டம் மூச்சுத் திணறியது. ஆனால் தெனாலி சிரித்தார். அவருக்கு ஏற்கனவே ஒரு புத்திசாலித்தனமான திட்டம் இருந்தது. அன்று இரவின் பிற்பகுதியில் தெனாலி தனது மனைவியுடன் பிரச்சனையைப் பற்றி விவாதித்த போது உத்வேகம் ஏற்பட்டது. தெனாலிராமனின் குரல் உற்சாகமாக, ஆஹா, கிடைத்துவிட்டது. அந்த யானையை எடை போட எனக்கு தராசு தேவையில்லை. நான் தண்ணீரை பயன்படுத்துகிறேன். மனைவியின் குரல் ஆர்வத்துடன், தண்ணீர்? ஆனால் எப்படி? தெனாலிராமனின் குரல் நம்பிக்கையுடன், நீங்கள் பார்ப்பீர்கள். நாளை வியாபாரிக்கு என்ன அடித்தது என்று தெரியாது. மறுநாள் தெனாலிராமன் வணிகரையும் கிராம மக்களையும் ஆற்றுக்கு அழைத்துச் சென்றார். யானையை இந்த படகில் வையுங்கள். இப்போது கவனமாக பாருங்கள். நீர்மட்டத்தை கவனமாக குறிக்கவும். யானையை அகற்றி படகில் கற்களை ஏற்றத் தொடங்கிய தெனாலியின் அறிவுரைகளை கிராம மக்கள் பின்பற்றினர். படகு அதே அளவில் மூழ்கும் வரை கற்களைச் சேர்க்கவும். இப்போது கற்களை எடை போடுங்கள். அதுதான் யானையின் எடை. தெனாலியின் அற்புதமான தீர்வைக் கண்டு கிராம மக்கள் வியந்தனர். யானையின் எடை தீர்மானிக்கப்பட்ட நிலையில் தெனாலி வியாபாரியிடமும் அரசனிடமும் முடிவை வழங்கினார். இதோ உங்கள் யானையின் சரியான எடை. இப்போது உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். நான் ஒப்புக்கொள்கிறேன். நீங்கள் என்னை விஞ்சிவிட்டீர்கள், தெனாலிராமன். நன்று, தெனாலி, உன் புத்திக்கு ஈடாகாது. கிராமவாசிகள் ஆரவாரம் செய்தனர். மேலும் வணிகர் தெனாலிக்கு தங்கத்தை பரிசாக வழங்குவதைத் தவிர வேறு வழியில்லை. புத்திசாலித்தனம் எப்போதும் ஜெயிக்கும் என்பதை தெனாலிராமன் மீண்டும் ஒருமுறை நிரூபித்தார். நினைவில் கொள்ளுங்கள், யாரையும் துன்புறுத்தி மகிழ்தல் தவறு. வல்லவனுக்கு வல்லவன் இவ்வுலகில் உண்டு என்பதையும் புரிந்து கொண்டால் நலமடைவோம்.